ஹாய் ஆல், வெல்கம் டு A to Z for kids. இன்றைக்கி வெஜிடபிள் பக்கோடா எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். பக்கோடா ஒரு நல்ல டீ டைம் ஸ்நாக், அதே கொஞ்சம் ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ் வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் இதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, நல்லா ஸ்லைஸாக கட் பண்ண ஆனியன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கேரட் நல்லா ஷ்ரெட் பண்ணி எடுத்திருக்கேன், நல்லா சீவி எடுத்துக்கோங்க. அப்புறம் அது வந்து காலிஃப்ளவரை எடுத்துகிட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு லைட்டாக பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அது வந்து முட்டைக்கோஸு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், அப்புறம் பெருங்காயத்தூள். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பக்கோடா மாதிரியும் போடலாம், இதே போண்டா மாதிரியும் போடலாம். அது நம்ம ஆப்ஷன் தான். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வெறுமனை நீங்கள் உப்பை மட்டும் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு வாட்டி உப்பு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா அந்த உப்பு எல்லாத்துலேயும் நல்லா சொதறிடும். அதே மாதிரி அந்த ஆனியன்ஸ் எல்லாம் நல்லா தனித்தனியாக வந்துடும். அதுக்காக வெறுமனை உப்பு மட்டும் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது எந்த ரேஷியோவில் போடுறீங்க அப்படின்னா, கடலை மாவு 1 ஸ்பூன் போடுறீங்க அப்படின்னா அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நான் 1.5 ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன், அதுக்கு 3 ஸ்பூன் அரிசி மாவு போடுறேன். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டால் கூட போதும். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து மேக்ஸிமம் தண்ணி தேவைப்படாது. நீங்கள் இதை வச்சே பிசைஞ்சிங்கன்னா அந்த காயில் இருக்க தண்ணியெல்லாம் இறங்கி வந்துடும். வேணும்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இதுவே நீங்கள் போண்டாவாக போடுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவும் கடலை மாவும் சேர்த்து கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா ஒரு போண்டா போடுற கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் அந்த மாவை ஆக்கிக்கலாம். இப்போ ரொம்ப ஒட்டாமல் இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மாவு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் தண்ணியே சேர்க்காம தான் ஃபுல்லாகவே பிசைஞ்சேன். கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் லைட்டாக, கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன், அது ஆப்ஷன் தான். இப்போ பாருங்கள், இந்த பிடிக்கிற ஸ்டேட் வருது அப்படின்னா பக்கோடா வந்து நம்ம லைட்டாக அப்படி உதிரி மாதிரி தானே போடுவோம், உதிர்த்து தான் விடுவோம். அதனால் இந்த ஸ்டேட் வந்துச்சுன்னா போதும். இப்போ என்ன பண்ணுங்கள், பேனில் எண்ணெய் வச்சுக்கிறேன். எண்ணெய் வச்சுட்டு நல்லா எண்ணெய் சூடானதும் நம்ம அதை எடுத்து போட்டுடலாம். நான் பக்கோடாங்கிறதுனால இப்படி நல்லா உதுத்து விட்டு போடுறேன். இதுவே போண்டாவை வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக பிசைஞ்சு போண்டா மாதிரியும் போட்டுக்கலாம். நல்லா அப்படியே கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 1 மினிட் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அப்போனா கிறிஸ்பியாக வந்துடும். அவ்வளோதான், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சா? இப்போ இதை எடுத்துடலாம். ஒரு பிளேட்டுக்கு இதை எடுத்து வச்சிட்றேன். அடியில் ஒரு டிஷ்யூ போட்டு எடுத்து வச்சிங்க அப்படின்னா எக்ஸஸ் எண்ணெய் எல்லாத்தையும் டிஷ்யூ எடுத்துரும். சாப்பிடும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதான், வெரி டேஸ்டி அண்ட் ஹெல்தி ஈவினிங் ஸ்நாக் இஸ் ரெடி. சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டூ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல். பை, டேக் கேர்.